இயல்கோளில் பொறியில் குணமிலவே என்குணத்தான் தாளை வணங்காத்தலை. தமிழ்நாட்டின் மையப்பகுதியில் சேலம் மாவட்டம் ஆத்தூர் தாலுகாவில் அமைந்துள்ள அமைதியான கிராமம் மல்லியக்கரை. இங்கு காலை பொழுதுகள் அழகாக இருக்கும். குழந்தைகள் பள்ளிக்கு நடந்து செல்வார்கள். தினமும் பாட்டிக்கு டாட்டா சொல்வார்கள். சிரிப்பும் உற்சாகமும் காற்றில் தவழும். அவர்களில் அன்பு வகுப்பில் புத்திசாலியான பையன், கிராமத்திலேயே வேகமாக ஓடுபவன். அந்த வாரம் தேர் திருவிழாவிற்காக முழு கிராமமும் உற்சாகமாக இருந்தது. தெருக்கள் தோரணங்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்தன. கடைகள் மக்களால் நிரம்பி வழிந்தன. திறந்த வெளியில் கபடி போட்டிகள் மற்றும் மணல் தரையில் கோடுகள் வரையப்பட்ட நொண்டி போன்ற விளையாட்டுகளில் பங்கேற்க குழந்தைகள் மிகவும் ஆர்வமாக இருந்தனர். திருவிழா நாளில் கிராம மக்கள் கோவிலின் முன் கூடினர். சுந்தரம் தாத்தா, ஒரு கருணையும் ஞானமும் கொண்ட பெரியவர், தேர் விழாவை தொடங்கினார். எல்லா குழந்தைகளும் அவரது பாதங்களை தொட்டு ஆசி பெற விரைந்தனர். தாத்தா ஒரு மென்மையான புன்னகையுடன் ஒவ்வொரு குழந்தையின் தலையிலும் கையை வைத்து அவர்களை ஆசீர்வதிக்கிறார். ஆனால் அன்பு ஒதுங்கி நின்று பெருமையுடன், எனக்கு ஆசீர்வாதம் தேவையில்லை, நான் ஏற்கனவே சிறந்தவன் என்று கூறுகிறான். குழந்தைகளே, வலிமையை மட்டுமல்ல, நிலையான தன்மையையும் சோதிப்போம் என்று சுந்தரம் தாத்தா அறிவிக்கிறார். நீங்கள் ஒவ்வொருவரும் ஒரு பானை தண்ணீரை சிந்தாமல் எடுத்துச் செல்ல வேண்டும். பந்தயம் தொடங்குகிறது. குழந்தைகள் மெதுவாகவும் கவனமாகவும் நடந்தார்கள். அன்பு வேகமாக ஓட ஆரம்பித்தான். பானை குலுங்கியது. தண்ணீர் தெறித்தது. அவன் கோவிலை அடையும் போது பானை கிட்டத்தட்ட காலியாகிவிட்டது. அன்பு வெட்கப்பட்டு தலை குனிந்த போது கிராம மக்கள் மெதுவாக சிரித்தனர். சுந்தரம் தாத்தா அன்பாக பேசினார். அன்பு, உன்னிடம் வேகம், வலிமை, திறமை இருக்கிறது. ஆனால் பார்க்க முடியாத கண்களோ கேட்க முடியாத காதுகளோ பயனற்றவை போல. நன்மைக்கு தலைவணங்காவிட்டால் உன் பரிசுகள் வீணாகிவிடும். அன்பு கடைசியில் தன் தவறை உணர்ந்து குனிந்தான். பெரியவர் அவனை கருணையுடன் ஆசீர்வதித்தார். அன்றிலிருந்து அன்பு மல்லியக்கரையில் வேகமான ஓட்டப்பந்தய வீரன் மட்டுமல்ல, மிகவும் மரியாதைக்குரிய பையனும் கூட. திறமைகள் 5 புலன்களை போன்றவை. ஆனால் அவை மரியாதை மற்றும் பணிவுடன் இணைந்தால் மட்டுமே பிரகாசிக்கும். இயல்கோளில் பொறியில் குணமிலவே என்குணத்தான் தாளை வணங்காத்தலை.